Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நம்மளோட புல்லட் பத்தி தான் வந்துட்டு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எல்லாரும் அதிகமா கேட்ட ஒரே क्वेश्चन இந்த புல்லட் வந்துட்டு ஓல்ட் புல்லட்டான்னு கேட்டிங்க. எஸ், இந்த பைக் வந்துட்டு ஒரு ஓல்டு புல்லட் 1980 மாடல். இந்த புல்லட் பாத்தீங்கன்னா என்னோட தாத்தாவோட புல்லட். இந்த பைக்ல வந்துட்டு நாங்க என்னென்ன மாடிஃபை பண்ணியிருக்கோம்னு பாத்தீங்கன்னா வண்டியோட இன்ஜினும் ஃப்ரேமும் தவிர இது எல்லாமே நாங்கள் வந்துட்டு புதுசு தான் போட்டிருக்கோம். ஃப்ரேம்லேயுமே வந்துட்டு கிளாசிக் 350 மாதிரி ரெடி பண்ணுங்கிறதுக்கோசரம் ஃப்ரேம்லேயுமே சில சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது ஒரு புது பைக் மாதிரி தான். அண்ட் இந்த வண்டியில் வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட கியர் பேட்டர்ன் தான் வந்துட்டு ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயம். இப்போ இருக்க பைக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பிரேக் இருக்கும், லெஃப்ட் சைடில் வந்துட்டு கியர் இருக்கும். பட் இந்த புல்லட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு ஆப்போசிட், ரைட் சைடில் தான் வந்துட்டு கியர் இருக்குது அண்ட் லெஃப்ட் சைடில் வந்துட்டு பிரேக் இருக்குது. நம்ம புல்லட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 கியர், ஃபஸ்ட்டு கியர் மேலே, மீதி எல்லாமே வந்துட்டு கீழே. அண்டு புது மாடல் புல்லட்டில் இதுலேயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நியூட்ரல் லிவர்னு வந்துட்டு தனியாக ஒன்று இருக்காது. ஓல்டு மாடல் புல்லட்டில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இந்த நியூட்ரல் லிவர் இருக்கும். அண்ட் இது பார்த்திங்கன்னா பைக்கோட கிக்கர் அண்ட் தட்ஸ் இட். இதுதான் வண்டியோட கியர் சிஸ்டம். மேம், இந்த புல்லட் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே வாங்க. ஆன் பண்ணிக்கணும், இக்னிஷன் ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கணும். அண்ட் இதுதான் பார்த்தீங்கன்னா டீகம்போசர். இங்கே ஆம்ப் மீட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ப் இந்த முள் பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம கிக் அடிக்கணும். ஃபஸ்ட்டு டீகம்போசர் அமுக்கிக்கிறேன். இப்படி அமுக்கிக்கிட்டு இப்போ லைட்டாக கிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்ப் மீட்டரில் வந்துட்டு முள் வந்துட்டு சென்டர் வந்துருச்சு. இப்போ நம்ம கிக் அடித்தோம்னா வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். அவ்வளோதான், வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்ததை விட ஜஸ்ட்டு கிக் பண்ணாவே போதும், எதையுமே பிடிக்குது. அவ்வளோ அப்படியே ஒரு கிக் அடிச்சோம்னா ஸ்டார்ட் ஆகிடும். நான் வண்டி ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தீங்க. நாங்கள் வண்டி ரெடி பண்ண விடுறதுக்கு முன்னாடி நாங்கள் எவ்வளோ ரேட் பேசியிருந்தோம்னா 1,10,000 பேசியிருந்தோம். அண்டு ரெடி பண்ணி எடுக்கிறப்ப எவ்வளோ பே பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா 1,40,000 பே பண்ணியிருந்தோம். மேம், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம புல்லட்டில் பார்த்தீங்கன்னா இன்ஜினும் ஃப்ரேமும் தவிர இது எல்லாமே புதுசு தான். அப்படி இருக்கிறப்பையும் வந்துட்டு செல்ஃப் வைக்கல, இருந்தாலுமே வந்துட்டு 1,40,000 நம்ம பே பண்ணியிருக்கோம். 1,40,000க்கு இந்த மாடிஃபிகேஷன் ஒர்த்தா அப்படிங்கிறது வந்துட்டு எங்களுக்கு தெரியல. பிகாஸ் நாங்கள் நிறைய இடம் விசாரிக்கல. ரொம்ப தெரிஞ்சவங்கிறனால நாங்கள் அவங்ககிட்டே வண்டி வந்துட்டு எதுவுமே விசாரிக்காமல் விட்டுட்டோம். ஏன்னா தெரிஞ்சவங்கிறனால நமக்கு நல்லா பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அங்கேயே 1,40,000 ஆயிடுச்சு. அண்ட் சில பேர் சொல்லியிருந்தாங்க வெளியே விட்டுருந்தீங்கன்னா இன்னொரு ரேட் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு அதை பற்றி ஷுவராக தெரில. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தட்ஸ் இட். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை பாய். வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, கேமராமேன் தூக்க கலக்கத்தில் இருக்கிறதுனால பயங்கர கடுப்பா. தயவு செஞ்சு எடுக்கலாம்டா, ஏன்டா இப்படி பண்றீங்க? I know. What, yeah? I know. I am your best friend. Okay, okay, okay. ஆப்போசிட் லெஃப்ட் சைடில் தான் வந்துட்டு பிரேக் இருக்கும். அப்படியே அங்க காட்டு. யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?